இங்கே நைட் டின்னருக்கு சுட்ட கத்திரிக்காய் சட்னி பண்ண போகிறோம்ல. ஆமாம், இட்லி கத்திரிக்காய் சட்னி. இட்லியும் சட்னி கத்திரிக்காய் சட்னிமா? ஆமாம், கத்திரிக்காய் சட்னி. என்னென்னா அந்த கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, நல்லா அலம்பிட்டு இந்த ஓரத்தில் இருக்கிற இந்த இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் இது பண்ணிட்டு கொஞ்சம் நைஸாக எண்ணெய் தடவின்னு இருக்கேன். இது வந்து அடுப்பில் வச்சு சுட்டுன்றேன் எண்ணெய். அப்புறம் ஒரு தக்காளிக்கு இது ஒரு கத்திரிக்காய்க்கு ஒரு தக்காளின்ற புளி போடாதனால முழுசாக ஒரு தக்காளி இதை 4 தக்காளி எடுத்துருக்கேன். 4 கத்திரிக்காய் 4 தக்காளி, அப்புறம் கொஞ்சோண்டு வறுத்த வேர்க்கடலை, அப்புறம் எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரம், அப்புறம் வந்து கடுகு, கொஞ்சம் பெருங்காயம். ஓகே. இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் எண்ணெய் தடவை வைக்கணும். இந்த கத்திரிக்காய் அடுப்பில் வைக்கும்போது அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தடவினா நல்லா கரெக்டாக இதாகும். என்னென்ன இந்த இதாக ஒரு எண்ணெய் ஒரு எண்ணெய் சமையல் எண்ணெய். சமையல் எண்ணெய். ஓகே. அதை அடுப்பில் வச்சுக்கிறேன். நடுவில் தக்காளியும் மிளகாயும் வதக்கின்றேன். புளி இல்லாமல் கத்திரிக்காய் சட்னி. ஆமாம், நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு மிளகா போட்டுருக்கேன். அதான் சட்னி. ஆமாம், இது வறுத்துனதுக்கப்புறம் இந்த தக்காளி நல்லா வதக்கின்றேன். ஓகே. தக்காளி ஒரு கத்திரிக்காய்க்கு ஒரு தக்காளி. ஆமாம், புளி இல்லாதனால. சப்போஸ் புளி தக்காளி இல்லைன்னா வெறும் புளி கூட போட்டுக்கலாம். அது இன்னும் டேஸ்ட்டாக வளர்க்கறது வரும். சரி, புளி போட்டோம்னா தக்காளி ஒரு 2 போட்டால் போகிறோம். 2 போட்டால் போகிறோம். இந்த கத்திரிக்காய் இந்த நீட்ட கத்திரிக்காய் போடலாம்ல? அதுவும் நல்லாயிருக்கும். பெருங்காயம் அந்த கடுகு எல்லாத்தையுமே எடுத்து வடித்தோடனே எடுத்துடணும். அதுவும் சேர்த்து அரைக்கணும். அதுக்காக எடுத்துட்டேன். இந்த பெருங்காயம் பார்த்தீங்களா, இது கூட இந்த பெருங்காயம் அப்படி இருப்பாரு. தக்காளி ஆடுது இல்லையா, அதை போட்டுறேன். அதையும் போட்டு மிக்ஸில் அடிச்சிடுங்க. இல்லை, ஃபஸ்ட்டு இதை ஒரு வாட்டி அரைச்சிட்டுருந்தோம். அரைச்சதுக்கப்புறம் தான் அதை போடணும். அதை போட்டுட்டு இந்த வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு கொஞ்சம் ஆறினோடனே அரைச்சிக்கிறேன். ஓகே. வேர்க்கடலை வந்து ஆப்ஷனல் தான் இல்லை? வேர்க்கடலை ஆப்ஷன் தான். ஆக்சுவலாக கத்திரிக்காய் விட வேர்க்கடலை வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த இது பண்ணியிருக்கோம்ல, இந்த ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற போது இந்த பச்சை வேர்க்கடலையை போட்டு இந்த இது பண்ணியிருக்கோம்ல, கத்திரிக்காயில் கூட்டெல்லாம், அதெல்லாம் வந்து அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஓகே. அடுப்பில் வச்சு சுட்டுண்டோம் இல்லையா, இந்தமாரி கொஞ்சம் ஜலத்தில் போட்டுருந்தோம். நல்லா சூடு ஆறிடும். அப்புறம் தோல் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துன்ட்டு அரைக்கணும். இது ஆறட்டு விரிக்கும் போது காமிக்கிறேன் நான். ஓகே. எடுத்துட்டு நல்லா அப்படி ஒழிச்சு பார்க்கணும். உள்ளே பார்த்துட்டு அப்புறம் அதை போடணும். இப்போ இது போட்டு நல்லா ஒரு சுற்றி வச்சிடணும். வச்சிட்டேன் இல்லையா, அப்புறம் வந்து கடுகு போட்டுருவாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. சட்னி நல்லா இருக்கும். செம்ம டேஸ்டாக. பச்சரிசி தோசைக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் இட்லிக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இட்லி. ஆமாம், இட்லி பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன்ப்பா. செம்மையாக இருக்கும்ல. அட்டகாசம். இந்த கத்திரிக்காய் வந்து ஜெயின் பீப்புளெலாம் யூஸ் பண்ண மாட்டாங்கல்ல, எதனால அது? ஆமாம், ஜெயின்ஸும் பண்ணுறதில்ல, ஆயுர்வேதிக்லேயும் அவ்வளோ சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ரீசன் வந்து இதில் வந்து நிறைய இந்த நுண்ணுயிரிகள்லாம் ஜாஸ்தி இந்த கத்திரிக்காய்க்குள்ளே. ஸோ இது வந்து ஜெயின்ஸ்லேயும் வந்து ஆயுர்வேதிக்கில் வந்து அபக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்ஷணம் அப்படின்னா சாப்பிட்றது, அபக்ஷம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு இல்லை அப்படின்னு. இது வந்து நெகட்டிவ் பிராணா. அதனால நம்ம வந்து நம்மளும் இந்த விசேஷ நாளில் பெருமாளுக்கு அது மாதிரிலாம் போது கொஞ்சம் பண்ணுறது ஜாஸ்தி பண்ணுறதுனால இன்னொன்று உயிரிகள்லாம் ஜாஸ்தி அதில். ஸோ அதை வந்து ஹிம்சை பண்ணுற மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு சேர்க்கறது கிடையாது. மற்றபடி இதில் நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது, பாலும் கத்திரிக்காயும் சேராது. அதாவது நைட்டு பண்ண மாட்டாது. ஆமாம், சட்னி வந்து முக்காசி வந்து நைட் பண்ணுறேன்னு கேர்ஃபுல்லாக இருந்துச்சு. முக்காசுனா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் மார்னிங் பண்ணுறது இல்லையா, அதான் அந்த ரீசன். அதனால தானே நைட்டு பால் சாப்பிட்றது. நிறைய பேருக்கு பால் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு இல்லையா. ஸோ இதை வந்து டின்னருக்கு எடுத்து கத்திரிக்காய் சட்னி, கத்திரிக்காய் ஏதாவது கொஸ்து இது மாதிரி சாப்பிட்டுட்டு இம்மீடியட்டாக பால் சாப்பிடக்கூடாது. டின்னர் வந்து இப்போ சப்போஸ் 7 மணிக்குள்ள டின்னர் முடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 9-9:30 பாலை சாப்பிட்டு படுக்கலாம். பட் கேப் இருக்கணும். ஆனால் தயிருக்கும் கத்திரிக்காய்க்கும் நல்ல காம்பினேஷன். நம்ம கூட கொஸ்து கூட தயிர் சாப்பிடுமா? இல்லை இல்லை. ஆமாம், அது பண்ணுவேன். இந்த சுட்ட கத்திரிக்காயில் போட்டுட்டு தயிர் விட்டு அது நல்லா இருக்கும். ஆமாம், தயிருக்கும் அந்த கத்திரிக்காய்க்கும் இப்போது காம்பினேஷன் வரும். பாலுக்கும் கத்திரிக்காய்க்கும் செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ரீசன்னால இதெல்லாம் கத்திரிக்காய் சேர்க்கறதில்ல. பட் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. சாப்பிட்ற மாதிரி இதை சாப்பிட்டுக்கணும். ஸோ இப்போ இதில் வந்து இந்த புளி நீ சேர்க்காதனால அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ்.
புளி சேர்த்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் அவ்வளோ நல்லதில்லை. இது புளி இல்லாதனால சூப்பர் இது சூப்பர் ஃபுட் ஆகிடும் அது. ஒரு நாள் வந்து நம்ம இது பண்ணுவோம் ஜெஷி, சிதம்பரம் கோவிலில் கொஸ்து பண்ணுவோம்ல, பண்ணலாம்ல. கத்திரிக்காய் போடலையா அது? போடலன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் போடலாம். சிதம்பரத்தில் அந்த நான் போன தடவை கூட நடராஜர் கோவிலில் கொடுப்பாது. ஆமாம் கொடுப்பா கோவிலில் நம்ம கத்திரிக்காய் கொஸ்து வேறு ஏதாவது அதை பண்ணுறேன். ஸோ அது வந்து கோவிலில் வந்து இந்த மாதிரி சுட்டு பண்ண மாட்டான், அவள் அப்படி பண்ண மாட்டான். அவள் வந்து வேக வச்சிடும். ஆமாம் வேக வைக்கலாம், குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் வச்சு அப்புறமா மசிக்கிறது. நம்ம அப்படியும் பண்ணலாம், இல்லை மாதிரி சுட்ட கத்திரிக்காய் மாதிரியும் பண்ணி மசிக்கலாம். பண்ணலாம். இல்லை ஆமாம் பண்ணுறேன். சூப்பர். ஓகே தேங்க்ஸ் ஜெயஸ்ரீ. ஓகே.